ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குஷீஸ் சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சமையல்லாம் கிடையாது, ஒரு சின்ன பியூட்டி டிப்ஸ் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதுதான் ஹோம்மேட் கண்டிஷ்னரு. நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இது ஒன்றும் இல்லை, வீட்டில் நம்ம சாப்பாடு வெடிக்கிறோம் பார்த்திங்களா, சாதம் இருக்குது பார்த்திங்களா, அந்த சாதத்தை ஒரு அரை கப்பு போல் எடுத்துக்கோங்க. சுட சாப்பாடு எடுக்காதீங்க, நல்லா சில்னஸ் இருக்கிற சாப்பாடு நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி சாப்பாடு சுட சாப்பாடு தான் இருக்குன்னா ஆற விட்டுட்டு அதில் ஒரு 2 ஐஸ் டியூப் போட்டு இதை நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு இதை உங்கள் ஹேர் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் போல் ஊற வச்சிங்கன்னா ஃபுல்லாக நல்லா காஞ்சிடும் உங்கள் ஹேர் ஃபுல்லாக. அதுக்கப்புறமா நீங்கள் போயிட்டு ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள். பண்ணிவிட்டு உங்கள் ஹேரை நல்லா காய விட்டுட்டு அதுக்கப்புறம் உங்கள் சீப்பில் வாரி பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு ஸ்மூத் அண்ட் சில்கி ஹேர் இருக்குன்றதை நீங்களே பார்ப்பீங்க. இதுக்கு எதுக்குங்க நம்ம பார்லர் போயிட்டு ஹேர் ஸ்பா பண்ணுறது, ஹேர் ஸ்ட்ரெயிட்னிங் பண்ணுறது, இதெல்லாம் எதுவுமே நம்ம பண்ண தேவையில்ல. வீட்டில் இருக்க சின்ன பொருள் தான் இது. உங்கள் வீட்டில் நம்ம எல்லார் வீட்லேயுமே இது கண்டிப்பாக இருக்கக்கூடிய பொருள் தான். இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஆண்களும் பயன்படுத்தலாம், பெண்களும் பயன்படுத்தலாம். இதை நீங்கள் 2 பேருமே யூஸ் பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரிசல்ட்ஸ் நல்லா இருந்துச்சுன்னா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சைடில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை போய் ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ கைஸ். பை பாய்.